Mic check 1 2 3 loud and clear. Welcome to BBQ Big Boss Content day number 74. டபுக்கு பிக் பாஸ் ஓடவும் முடியாது ஒளியும் முடியாது கொய்யால ஐம் வாட்சிங் யூ. ஹலோ ஹாய் மக்களே. ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா நபர்களுக்கும் புத்தாண்டு கிட்ட வந்துருச்சு. ஸோ அதனால் புது விஷனரியாக நிறைய ஐடியாஸ் வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக பழசெல்லாம் தூக்கி போட்டு பழைய கவலையெல்லாம் மூட்டை கட்டிட்டு வாழ்க்கையை நோக்கி எதிர்காலத்தை நோக்கி அப்படியே ஓடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் நெகட்டிவிட்டி எதுவுமே கேரி பண்ணிட்டு போக வேணாம். நெகட்டிவிட்டி வந்தாலும் அப்படியே கண்டுக்காத மாதிரி இக்னோர் பண்ணிவிட்டு லைஃப்பை கண்டினியூ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். புது விஷன் எழுதி வச்சு அதை அச்சீவ் பண்ணுறதுக்காக சில வழிகளை செய்யுங்க. என்டர்டெயின்மெண்ட் தான். பிக் பாஸ் தான். சர்வைவர் தான். லைஃப் தான். ஸோ எல்லாத்தையும் ஒன்று இணைத்து பார்க்குற ரகத்தை ஒரு ரகமாக இருந்தால் கூட அதையும் தாண்டி வாழ்க்கை ஏதோ ஒன்று இருக்குது. அது சாதிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுற எல்லா நபர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் உங்களோட குறிக்கோளையும் இலக்கை நோக்கி தான் இருக்கணும், பின்னோக்கி இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸ்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ இன்றைக்கி டே 74ஓட ரேப் ஆப்குள்ளே பூத்துரும். இந்த ரேப் ஆப்பில் அப்படி என்னதான் இருக்குது அப்படி கேட்டால், நேற்று உள்ள இன்சிடென்ட்டை திருப்பி இன்றைக்கி சம்பவம் பண்ணுறாங்க. நேற்று என்ன நடந்துச்சு, நம்ம தாமரை போடலாம், நம்ம அக்ஷரா கோவத்தோடு எழுஞ்சி போயிருந்தாங்க. ஸோ நேற்று நடந்த ஒரு டாஸ்க் நான் மிஸ்டேக்லேயே அட்ரஸ் பண்ணிட்டேன். ஸோ அதை ரீஃபர்பிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ கடைசியாக நடந்த டாஸ்கில் ஒரு 5 பேர் இருந்தாங்க. இதில் நம்ம அமீர், அதுக்கப்புறம் ராஜு, அபிநய், அக்ஷரா, அதுக்கப்புறம் தாமரை, இந்த 5 பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு டைஸ் கொடுத்துறாங்க. அந்த டைஸ் அதை டாடு சொல்லுவாங்க. அதில் 5 முகம் இருக்குது. அந்த 5 முகத்தை பெரட்டி போடலாம். யார் எப்படி வேணால் பெரட்டி போடலாம். ஆனால் தன் முகத்தை வரக்கூடாதுன்னா அவங்களும் புஷ் பண்ணி வேற ஆள் முகத்தை வர வைக்கணும். ஸோ இப்படி என்ன ஆயிரும்னா, யாரோட முகம் வானம் பார்த்து நிற்கிதோ அவங்க தான் இந்த ரவுண்டுலேருந்து எலிமினேட் பண்ணப்படுவாங்க. ஸோ நேற்று தவறுதான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன், அதுக்கு மன்னிச்சிருங்க. ஸோ இதில் ராஜு முயற்சி பண்ணி அக்ஷரா முகத்தை வச்சுட்டாரு. அதே நேரத்தில் அது முகத்தை மேலே ஏறி உக்காந்துட்டாரு. அப்படி என்ன அர்த்தம்னா, அக்ஷரா வெளியாகிறது தான் இந்த அவருக்கு பிடிச்சமான ஒரு விஷயம்னு வந்துருச்சு. ஸோ அந்த அக்ஷரா வெளியாகக்கூடாது, அமீர் ராஜு தான் வெளியாகணும், ராஜு அமீர் தான் வெளியாகணும், இல்லாட்டி அந்தமாரி சரி அமீர் அபிநய் தான் வெளியாகணும், அபிநய் ராஜு தான் வெளியாகணும், ராஜு அப்படி மாற்றி ஒரு சர்க்கிளில் சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த முயற்சிக்கு அப்பாற்பட்டு தான் ராஜு அது மேலே ஏறி உட்காந்தோடனே கொஞ்சம் டென்ஷனாக ஆயிடுச்சு. என்ன செய்யணும், இந்த டாய்ஸ் மாற்றி அமைக்கிறதுக்கு, நீ எது சும்மா போய் உட்காரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. ஸோ அந்த ஆத்திரத்தில் அந்த பிள்ளை அங்கே போய் உட்காந்துருச்சு. ஓன்னு ஒப்பாரி ஒருத்துக்கு முன்னாடி வாழ்னு கொத்தி, எங்கள் அப்பா மேலே சத்தியமாக சொல்கிறேன், உங்ககிட்ட நான் பேச மாட்டேன், அப்படி பேச சின்ன பிள்ளைங்க சண்டை போடுற மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. இதில் நடுவராக உள்ளுக்கு போனது யார் பார்த்தோமா, பிரியங்கா. ஏன்னா இந்த கேம்க்கு அவங்க தான் நடுவர். ஆம் த ஜட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேச ஆரம்பித்தாங்க. இவங்க பேசும்போது அதில் அதிகமான அளவுக்கு அக்ஷரா இரிட்டேட் ஆகினாங்க. பிரியங்கா பேசினாலே இரிட்டேட்டாக இருக்கும்போது அக்ஷரா பேசும்போது இன்னும் அதிக அளவில் இரிட்டேட்டாக இருக்கும். ஸோ இவங்க 2 பேரும் இரிட்டேஷன் மூமெண்ட் காட்டும் போது யார் ஏசுறாங்கன்னு அப்படி தெரியாத பட்சத்தில் இருந்துச்சு. ஆங்கிலம் பேசக்கூடாது, தமிழ் பேசியே சண்டை போடுங்கன்னு அப்படின்னு சொல்லும் போது அங்கே இருக்கிற அக்ஷராவுக்கு டக்குன்னு ஏற்றி விட்ட மாதிரி இருந்துச்சு. நீங்கள் சண்டை போடும் போது இங்கிலீஷ் இட்ஸ் இன்னாஃப், நீ ரூப் இட்ஸ் இன்னாஃப் இதெல்லாம் பற்றி பேசுனீங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியல. ஆனால் நாங்கள் 2 பேர் சண்டை போட்டு இங்கிலீஷ் போட்டோம், இப்போ தான் தமிழ் வருது, கொடி பிடிக்கிறீங்க சொல்லிட்டு அந்த கேள்வி கேட்குற மாதிரி பாத்ரூம்குள்ளே போயிட்டு வருண் கிட்ட பேசுகிற மாரியே, தாமரை கிட்ட பேசுகிற மாரியும், ராஜு கிட்ட பேசுகிற மாதிரி பதில் அடி கொடுத்துருங்க. ஆக்சுவலி அந்த மோமெண்ட்ஸ் அது நடந்த சண்டையில் கொஞ்ச நேரத்துக்கு அவங்க ஃப்ரீயாக இருந்தாங்க, ஸ்பேஸ்க்குள்ளே இருந்தாங்க. பட் பிரியங்கா பூந்தவாசி தான் அந்த ஆர்கியூமெண்ட் பெருசாக போயிடுச்சு. ஸோ அவங்க என்ன செஞ்சாங்க, பிரியங்கா மேலே தனியாக ஒரு கரெக்ட் எடுத்துக்கிட்டாங்க. ஓகே, இவங்களை நம்ம எப்படியாச்சும் தாக்கி ஆகணும், அதனால் பெரிய ஐடியாஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வருண் கூட நிறைய பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருந்தாங்க. அந்த நேரத்தில் ராஜு செட்டில் டவுன் பண்ணுறதுக்காக உள்ளுக்கு வந்தார். அவர் கேட்ட போயிட்டேன், நான் பேசணுமா வேணாமா, அப்போ இரு அப்படி சொல்லிட்டு அவங்க ஆர்கியூமெண்ட் ஓடி இருந்துச்சு. கடைசியாக அக்ஷராவோட முகத்தை மட்டும் தான் வச்சு அக்ஷரா அந்த ரவுண்டு விட்டுட்டு எலிமினேட் பண்ணப்பட்டாங்க. ஸோ அடுத்த ரவுண்டுக்கு போனாங்க. அந்த அடுத்த ரவுண்டு பெரிய லெவலில் ஒரு ஆப்ஸ்டக்கிள் காஸ் மாரி செஞ்சு வச்சுருந்தாங்க. இதில் முதல் ரவுண்டு ஒரு பாட்டில் மினரல் பாட்டில் குடிச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு ஆர்மி பிளாட்ஃபார்ம் இருக்குது, அதில் க்ரால் பண்ணி போகணும். அந்தாண்டு போன கையிட ஒரு கியூப் பாக்ஸை அடுக்கி வைக்கணும். அதாவது நம்மளோட பிக் பாஸ் சீசன் 5ஓட கண்ணு இருக்குல்ல, அது கியூப் பாக்ஸில் அடுக்கி வைக்கணும். அதுக்கு அடிக்க முடிச்சு ஒரு கோணி பையில் குதிச்சு ஒரு பெடஸ்டில் 2 முட்டையை வச்சுருப்பாங்க. அந்த 2 முட்டையை குடிச்சிட்ட பிறகு பெல் அடித்தா யார் கடைசியாக பெல் அடிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த கேம் விட்டு எலிமினேட்டு. ஸோ அதனால் அடித்து பிடிச்சி ஆமி சூலார் போட்டிருக்கிற இந்த வீரத்தில், அந்த தைரியத்தில் ராஜுவும் பயங்கரமாக செய்ய ஆரம்பித்தார். பட் அதை அவருக்கு பேக் ஃபயர் பண்ணிச்சு. ஆனால் அந்த நேரத்தில் ஆமி சூலார் யார் போட்டிருந்தாருன்னா நம்ம அமீர். அதில் க்ரால் பண்ணுறதுலும் ஒருன்னு டக்குன்னு அடிக்கிட்டு போயிட்டு
மொதல் ஆளாக போயிட்டு முடிச்சுட்டு பெல் அடித்தார். அதுக்கப்புறம் அபிநய் வந்து பெல் அடித்தார். அதுக்கப்புறம் வந்து ராஜு வந்து போய் பெல் அடிச்சா. பட் அவரால் முட்டை சாப்பிட முடியாது சொன்னார். பட் ஆம்லெட் சாப்பிடுவான் தான் நான் மனுஷன். ஆம்லெட் போட்டு வா தாமரை, ஆம்லெட் போட்டுவான். ஆம்லெட் சாப்பிடுவோம். அந்த கவிச்சி முட்டையை சாப்பிட மாட்டாராம். என்ன கொழுக்குன்னு தெரியலையே. சரி, அவருக்கு பழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு ஒரு முட்டையை போய் வாந்தி எடுத்துட்டார். அப்போ கணக்கு வந்து குடிச்சிட்டா தான் வின்னிங். வாந்தி எடுத்துட்டு அது கண்டிப்பாக லீக்லேருந்து வெளியேறணும். வாந்தி எடுத்து நான் இன்னும் லாடப்பட சொன்னால் வாந்தி எடுத்தது வந்து சாப்பிட்றணும் திருப்பியும். ஸோ அது ஒன்றும் அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு பரவாயில்ல ரவுண்ட்லேருந்து வெளியேறன்னு சொல்லிட்டு அவரும் வெளியாகிட்டார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக தாமரை அந்த கேமில் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ தாமரை ராஜுக்கு பதிலாக தாமரை வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ டோட்டலாக வந்து 3 பேர் அடுத்த ரவுண்டுக்கு போகிறாங்க. அடுத்த ரவுண்டில் என்ன ரவுண்டுனா பார்த்தோமா, சாணியை கரைச்சி ஒரு பேசனில் போட்டாங்க. ஒரு மாதிரியான டேப்குள்ளே போட்டுட்டாங்க. அதுக்குள்ளே வந்து காயின்ஸ் வச்சுருப்பாங்களாம். அந்த காயின்ஸை வந்து தேடி எடுக்கணும். யார் அதிகமான காயின்ஸ் வச்சுருக்காங்களோ அவங்க தான் அடுத்த லெவலுக்கு உண்டான அடுத்த ரவுண்டுக்கு போகிறாங்க, இந்த ஃபைனல் ரவுண்டுக்கு போகிறாங்க. ஸோ இதில் வந்து அடிச்சு பிடிச்சி வந்து தாமரை ஐயோ நலையுதே, ஐயோ நலையுதே, ஐயோ எங்கடா இது, யாரா என் காலை பிடிக்கிற சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு பயத்தை வந்து நான் பயப்படுறேன்னு சொல்கிற ஒரு பயத்தை காட்டிருக்கீங்க பார்த்துருக்கீங்க. இப்போ பேய் ஹவுஸ்க்கு தான் நம்ம பேய் வீட்டுக்கெலாம் போவோம்ல, சர்க்கஸ்லாம் இருக்கும் போதோ இல்லை ஃபன் ஃபேர்லாம் நடக்கும். பேய் ஹவுஸ் போனோன்னா பேயை பார்த்தே பயப்படாதுவேன். பேயை பார்த்தோன்னே சடனாக பேய் வந்துருச்சு ஏன்டா என்னை பயம் கொடுத்துறீங்க அப்படி சொல்லிட்டு போவாங்களா. அந்த மாதிரி தான் இருக்குது ஒரு சீன். பயப்படுறவன் எப்படி பயப்படுறோன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த பயம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பயம் மாரி நடிப்பாங்க பார்த்தீங்களா. இந்த தூங்குறவனை எழுப்ப முடியாது சொல்லுவாங்களே, அது தூங்குறவனை எழுப்ப முடியாது, தூங்குற மாரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாதுன்னு சொல்லுவாங்களே. எப்படி தான் எழுப்பினா அவன் எழுந்திருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டத்தோட எழுந்திருப்பாங்க. ஸோ அந்தமாரி ஒரு கேரக்டர் தான் வந்து தாமரை வந்து பண்ணியிருந்தாங்க. பயம் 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 சொல்லிட்டு 28 காயினை வந்து பொறுக்கிருக்காங்க. அந்த சைடில் பார்த்தோமா பயமே இல்லாமல் விளாண்ட அமீர் வந்து வெறும் 17 காயின் பொறுக்கி இந்த கேம் விட்டு வெளியாயிட்டாரு. அந்தாண்ட பார்த்து 19 காயின் வச்சிருந்த அபிநய் வந்து ஃபைனல் ஸ்டேஜ் போகிறாங்க. அதாவது தாமரையும் அபிநயும் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாங்க. இந்த ஃபைனல் ஸ்டேஜில் வந்து ஒரு சீட்டு கட்டு கொடுத்துட்டாங்க. இந்த சீட்டு கட்டை வந்து ஷஃபல் பண்ணிவிட்டு சீட் கட்டு வந்து 1 by 1 போடணும். யாருக்கு வந்து 2 எக்ஸ் கிடைக்குதோ அவங்க தான் இந்த ரவுண்டு விட்டு வெளியாயிருவாங்க. ஒரே ஒரு எக்ஸா இல்லை எக்ஸே கிடைக்காதவங்களுக்கு மட்டும்தான் இந்த இம்யூனிட்டி வந்து வின் பண்ண முடியும். இம்யூனிட்டி சர்வைவர் ஞாபகத்திலே இருக்கும் போல் நாமினேஷனுக்குலேருந்து வெளியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இதில் வந்து அபிநய தான் அந்த காட்டை பிடிச்சிட்டு அவர் தான் ஷஃபல் பண்ணார், அவர் தான் போட்டார். மொத தலை காட்டே வந்து தாமரைக்கு தான் விழுந்துச்சு. ஐயோ வெளியாயிரா சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரைட்டு காட்டு அப்படி போட்டு அடிச்சு சடனாக பார்த்தா அபிநய்க்கு வந்து ஒரு எக்ஸ் காட்டு கிடச்சி. எல்லாம் காட்டு போட்டு முடிச்சு ஒரே ஒரு காட்டு கடைசி காட்டு தான் இருந்துச்சு. அது டெஃபினெட்லி அபிநய்க்கு தெரியும், அது என்னோட காட்டு. அதனால அபிநய் இந்த ரவுண்ட் கிட்ட வந்து உயிரை காப்பாற்றிக்கிற நேரத்தில் டக்குன்னு வந்து வெளியாக்கப்பட்டார். ஸோ இந்த தடவையும் அபிநய் பேர் வந்து நாமினேஷனில் இருக்குது. ஸோ இவ்வளோ சுற்றுகள் இவ்வளோ விஷயங்களில் தாமரை வந்து சேவ் பண்ணப்பட்டது. இப்போ வரைக்கும் இந்த வீட்டிலேருந்து 3 பேர் தான் சேவ் பண்ணப்பட்டிருக்காங்க. 4ன்னு கேட்குறேன், 3. ஒன்று சிபி, 2வது நீரு, 3வது தாமரை. அந்தாண்ட இருக்கிற மொத்தம் 7 கான்டெஸ்டன்ட், சாரி 8 கான்டெஸ்டன்ட் அவங்களோட செல்ஃப் வந்து தற்காத்து கொள்ள இந்த வீட்டுக்குள்ளே இருக்கணும். அப்பா வாய் கொளருது போ. ஓகே, ஸோ இந்த 8 பேருக்கு வந்து அதிக லெவலில் வந்து மேபி இந்த வாரம் வந்து டபுள் எஃபிஷியன்ட் இருக்கலாம் சொல்லியிருக்கலாம். அதே நேரத்தில் ஹிண்ட் கொடுக்குற மாரி அமீர் வந்து ஒரு செக்மெண்ட் சொல்லுவார், பார்த்தோமா இந்த வாரம் டபுள் எஃபிஷியனா நீயும் நானும் கை கோத்துக்கிட்டே வெளியாகிறோமா அப்படின்னு. பிக் பாஸ்க்கு அது ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம், பிடிச்சமான எலமெண்டாக தான் இருக்கும். பட் என்னன்னா இவங்க 2 பேர் கொத்தோட விளையாக்கிட்டோமா இந்த கேம்குள்ளே இருக்கிற சுவாரஸ்யத்தை வந்து பார்க்க முடியாது. ஸோ ஐதர் அமீர் இல்லாட்டி அபிநய் வெளியாகிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. இந்த சைட்லேருந்து இன்னொரு ரகத்துலேருந்து பார்த்தோமா நம்ம பிரியங்கா பேரும் இந்த லிஸ்ட்டில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி 77வது நாட்களில் வந்து பிரியங்கா வெளியாகினாங்கன்னா கரெக்டாக வெளியாவாங்கன்னு சொல்லியிருந்தேன். பட் அது நடக்குமான்னு தெரியல, அதையும் பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்களோட கருத்துப்படி யார் வெளியாவாங்க கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். ஸோ இந்த வீட்டுக்குள்ளேருந்து பழைய பகையை விட்டுட்டு ப்ரீ பிளான் நிறைய விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் அமீர் வந்து டைரெக்டாக ஆதியில் வரும்போது ஒரு 20 நாளைக்கு முன்னாடி வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்த அமீர், ரொம்ப டெக்னிக்கலாக விளாடுற அமீர் சடனாக வந்து லவ்வில் விழுந்துட்டார். அந்தமாரி இருக்கிற ஒரு சீனு. பாவனியோட அம்மா வந்து மாமியாருங்கன்றான், அத்தைன்றான், அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணி நல்லா பார்த்துக்குன்றான், நல்லா வாழ வைப்பண்றான், சத்தியம் பண்ணுறான். அதுக்கப்புறம் பிரியங்காக்கா அதுக்கு ஜால்ரா கூப்பிட்டு வரான். அந்த பையன் நல்ல பையன், அந்த பிள்ளையாங்காவும் வக்காலத்து வாங்குது. ஸோ எப்படின்னா இவங்க 2 பேரும் வந்து காதலை வந்து சேர்த்து வைக்கிறாங்க. இவங்க வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் பாவனிக்கு வந்து ஒரு பழைய இன்சிடென்ட் இருக்குது, அது வந்து மக்கள் மனசுலேருந்து அப்படியே நிற்கிது தான். இந்த பொண்ணு இந்தமாரி இன்சிடெண்ட்டில் வந்தவங்க
ஸோ இதுக்கிட்ட இப்படி டைரெக்டாக அப்ரோச் பண்ணிட்டு ஒரு யங்ஸ்டர் இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ப்ரொஜெக்ஷன் காட்டும் போது இப்படி தெரியும்னா ஒரு சிங்கிள் மதர் சிங்கிள் பேரண்ட் இந்தமாரி இருக்க ஆள் வந்து எப்படி யங்ஸ்டர் வந்து அட்டாச் ஆகுறாங்க, அதே நேரத்தில் இவங்க எப்படி வந்து அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாங்க, எப்படி வந்து ஆசை வார்த்தைகளை பேசுகிறாங்கன்னு சொல்கிற ஒரு இன்சிடென்ட் காட்டுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு சர்ச்சைகளை வந்து காட்டுறாங்க. இவன் அமீர் வந்து நாடகமாக போட்டினா கூட நல்ல தரமாக நடிக்கிறான்னு சொல்லலாம். அதே நேரத்தில் அதை பாவனி அந்த இடத்துல வந்து ஒரு பலிகடாவாக தான் ஆகிட்டு இருக்காங்க, நல்லாவே தெரியுது. ஸோ இந்த ஒரு செக்மெண்ட் இது ரொம்ப டார்ச்சரான செக்மெண்டாக தான் இருக்குது. அதனால் பார்த்தோமா அக்ஷரா வந்து யாருக்கு ஓட்டு போட்டிருப்பா, யார் எந்த பேர் ஓட்டு பண்ணியிருப்பா சொல்லிட்டு முதல் நாமினேஷன் வந்து எழுதுனாங்களே அந்த பேர் இதில் அதெல்லாம் வந்து படித்து பார்த்தாங்க. யார் நம்ம அக்ஷராவும் வருணும் ஒரு 2 பேரோட படித்து பார்த்தா அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சது பாவனி பேரும் அமீன் பேர் தான் அதிகமாக வருது. ஸோ கண்டிப்பாக இவங்களை 2 பேர் தான் எவிடேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்ல வேலை தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்களை பரிமாறுற மாதிரி இருக்குது. ஸோ அதே நேரத்தில் இந்த வீட்டுக்குள்ளே மேஜிக் ஷோன்னு ஒன்று நடத்துகிறாரு. முடிஞ்ச அளவுக்கு வருண் வந்து மேக்ஸிமமாக நான் ஒரு மேஜிக் கட்டினார். ஆனால் மேஜிக்காரனே அரண்டு போகிற அளவுக்கு ராஜு ஒரு மேஜிக் கட்டினார். யாரும் வீட்டுக்குள்ளே வந்திருக்கா சொல்லி நான் எல்லாரும் அண்ணாச்சியா அப்படி சொல்லிட்டு எல்லோரும் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற முக்காசி ஹவுஸ்மேட்டு எல்லாம் ஓடிவிட்டாங்க. மொதல் ரவுண்டில் வந்து ஒரு 6 பேர்கிட்ட போனாங்க, 7 பேர்கிட்ட போனாங்க. சிபி மட்டும் தூங்கினவர் தான் எழுந்திரிக்கவே இல்லை. எல்லாரும் போயிட்டு இங்கே பார்த்தீங்க அதுதான் மேஜிக் பார்த்தா யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு வந்தார். ஸோ இதே மேஜிக் வந்து அமீர்கிட்டையும் நம்ம பாவனிக்கிட்ட காட்டுச்சா அதேமாதிரி கூட்டு போய் காமிச்சாரு. அமீர் பட்டுன்னு கடுப்பாயிட்டாப்புல, நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தான்டா, என்ன ஏன்டா போய் எழுப்புறீங்கன்னு அப்படி இருந்துச்சு. ஸோ அவர் ஒரு கொஞ்சம் ஃபன்னாக வச்சுருக்காங்க வீட்டில். அதே நேரத்தில் இன்னைக்குள்ள ப்ரோமோவை பார்க்கும்போது நல்லா தெளிவாக தெரிஞ்சு இன்னொரு 4 பேரை காப்பாற்றுறதுக்காக சில முயற்சிகள் செய்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து 2 பேரோட ஃபோட்டோ வச்சிடுறாங்க. அது எப்படின்னா ஒரு 2 ரூமில் 2 பேரோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இந்த வீட்டில் யாரை சேஃப் பண்ணப்படணும்னு சொல்லிட்டு 2 பேர் ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. அது சேமாக இருந்துச்சா அந்த பர்சன் வந்து சேஃபாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் இன்னைக்குள்ள எபிசோடில் பார்த்தோமா நம்ம என்னது இவரோட சஞ்சீஃபும் அதே நேரத்தில் ராஜுவும் வந்து சேஃப் ஆகிற மாதிரி ஒரு இன்சிடென்ட் காட்டுறாங்க. இப்படி மெயின் கண்டஸ்டன்ட் இப்படி வெளியாக்குனாங்கன்னா அந்த பார்த்தோமா 6 பேர் தான் இருப்பாங்க. 6 பேரா ஏறத்தால 6 பேர் தான் இருப்பாங்க. 6 பேர்னு பார்த்தோமா என்னை பொறுத்த வரைக்கும் பிரியங்கா அந்த இடத்துல இருக்காங்க. பிரியங்கா, வருண், அதுக்கப்புறம் அக்ஷரா, அதுக்கப்புறம் பாவனி, அபிநய், அதுக்கப்புறம் அவங்க பேர் என்னது அமீர். இந்த 6 பேர் இருக்காங்க. இது எல்லாமே டேஞ்சரஸான ஜோனில் இருக்காங்க. இதில் பிரியங்கா வந்து சேவ் பண்ணப்படுவாங்க இல்லைன்னு தெரியல. அன்றைக்கி பிரியங்கா அப்படி தூக்கி வெளியே உட்காரிச்சிட்டாங்கன்னா நான் சொன்ன 77வது நாள் வந்து சக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உங்களோட கருத்துக்களை கீழே தெரிவிங்க. உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். See you soon. Bye-bye. பிக் பாஸ் ஓடவும் முடியாது, ஒளியும் முடியாது. கொய்யால, I'm watching you.